ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் ஆயில் சேஞ்ச் பண்ணி ஒரு 3500 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோங்க. நம்ம வண்டி பார்த்திங்கன்னா பல்சர் 150, இது B6 மாடலு. அதனால் பஜாஜ் கம்பெனி ஆயிலே நம்ம மாற்ற போகிறோங்க. இதோட கிரேடு பார்த்திங்கன்னா 20W50. இந்த ஆயில் தாங்க நம்ம மாற்ற போகிறோம். ட்ரெயின் போல்ட்டை கழட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் இன்ஜின் ஓரளவு ஹீட்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் எல்லா ஆயிலும் ட்ரெயின் ஆகும். ட்ரெயின் போல்ட்டில் வாசர் போட்டு மாட்டிடலாங்க. ஆயில் ஊற்றி முடித்ததும் டிப்ஸ்டிக்கில் அந்த ஓரிங்கை போட்டு மாட்டிடலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா B6 மாடலு. 4500 கிலோமீட்டர் வரைக்கும் இன்ஜின் ஆயில் வச்சு ஓட்டலாம். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு இன்ஜின் நல்லா இருக்கும்னா ஓட்டக்கூடாது. ஒரு 1000 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது.